சேலம் ஈஸி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் பொரியல். அதற்கு தேவையான பொருட்கள் நம்ம இங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெருசாக வேணால் இந்த மாதிரி சன்னமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். தேவைக்கேற்ப உப்பு, பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை, எண்ணெய் மஞ்சத்தூள் தேவைக்கேற்ப. இங்கே தக்காளி பெரிய தக்காளி ஒரு 2 கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சமாக கொத்தமல்லி இங்கே கடுகு. இங்கே காரத்துக்கு மிளகாய்த்தூள் ரெடியாக இருக்குது. எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். தேவைக்கேற்ப நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை அது கூடயே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்துக்கோங்க. சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்திக்கலாம். கல்லுப்பு, மஞ்சள் தூள், உப்பு சேர்த்தி நல்லா வணக்கிக்கலாம். இந்த வளவளப்பு அதிகமாக வராது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்திக்கலாம். புளி சேர்த்துவாங்க. புளி தண்ணியை இதில் ஊற்றுவாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி தக்காளி சேர்த்தி பாருங்கள். சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கிடைக்கும். காரத்துக்கேற்ப மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க கூடவே. நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணக்கிக்கோங்க. தண்ணி எதுவும் விடாமல் இப்படியே நம்ம வணக்கிக்கலாம். இப்படி செய்கிறதால நல்லா டேஸ்ட் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வளவளப்பே இல்லை. சில பேர் வளவளப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு தயிர் சேர்த்துவாங்க. இதெல்லாம் தேவையில்லை. நல்லா வணக்கினாலே போதும். உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வணக்கினா போதும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம தண்ணி விடாமல் அப்படியே இந்த சூட்லேயே வெந்துட்டுருக்கு. காய் வெந்ததுமே நம்ம இறக்கிட வேண்டியது தான். சூப்பராக ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிளான டிஷ் தான். கடைசியாக நம்ம கொத்தமல்லி தூள் விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த வீடியோ கீழே ரெட் கலர் பட்டன் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வரும். இதே முறையில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேலம் ஈஸி சமையல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.